वेलकम बैक टू डीडीस बायोलॉजी नाउ वी आर गोइंग टू सी अबाउट किंगडम प्रोटिस्टा सो ना प्रीवियस वीडियो पता किंगडम मुनीरा पता पता पाक डिस्क्रिप्शन बॉक्स लिंक पांग किंगडम प्रोटिस्टा अब फर्स्ट इन वर्ड प्रोटिस्टा इंतजे डेरेव आच अब पाता ग्रीक ग्रीक डेरेव आना ग्रीक प्रोटिस्टोस प्रोटिस्टोस वर्डल प्रोटिस्टा डेरेव आोटिस्टोस अब मीनिंग अब वेरी फर्स्ट वेरी फर्स्ट वेरी फर्स्ट अब नाम कैरेक्टर्स फीचर्स पापम प्रोटिस्टा वेरी फर्स्ट अब फर्स्ट कैरेक्टर यूनिसेलुलर मल्टीसेलुलर यूकैरियोटिक ऑर्गेनिज्म इतक मुनीरा पाता अभी यूनिसेलुलर प्रोकैरियोटिक ऑर्गेनिज्म इत वो यूनिसेलुलर यूकैरियोटिक फर्स्ट लिविंग ऑर्गेनिज्म यूकैरियोटिक फॉर्म को वह फर्स्ट लिविंग ऑर्गेनिज्म वेरी फर्स्ट ऑर्गेनिज्म विच फॉर्म यूकैरियोटिक कैरेक्टर सो यूनिसेलुलर मल्टीसेलुलर यूकैरियोटिक ऑर्गेनिज्म यूनिसेलुलर यूकैरियोटिक ओके सो मल्टीसेलुलर सो मल्टीसेलुलर अब वो यूकैरियोटिक फंगी प्लांट्स आल्गे अब मल्टीसेलुलर इंगे वो अब पाता इतनी एक्सापल के सो केल प्लांट वो जेईंटा अदार यूनिसेलुलर टाइप मारे मल्टीसेलुलर आना अब वो एपड़ी टिश्यू लाइक ऑर्गेनाइजेशन केल प्लांट इत प्रोटिस्टा वो फर्स्ट पॉइंट यूनिसेलुलर मल्टीसेलुलर यूकैरियोटिक ऑर्गेनिज्म ग्रीक प्रोटिस्टोस वेरी फर्स्ट अब इट्स अ फर्स्ट फॉर्म यूकैरियोटिक ऑर्गेनिज्म इयर लीफ फॉर्म आरमचे अब पाता 1.5 बिलियन इयर्स एगो प्रोटिस्टा फॉर्म आचे सो आरएच विटेकर क्लासिफिकेशन मोनीरा प्रोटिस्टा अदक फंगी प्लांट्स एनिमल्स सो प्रोटिस्टा अब मोनीरा मत यूकैरियोट्स ना अत सेकंड पॉइंट इट कनेक्ट बोथ मोनीरा अंड यूकैरियोट्स सो अभी बोत कनेक्ट आगे अब पाता मोनीरा कैरेक्टर मीदी मूणु यूकैरियोटिक ऑर्गेनिज्म कैरेक्टरों कनेक्ट आब मोनीरा कैरेक्टर इट्स अ यूनिसेलुलर प्रोकैरियोटिक ऑर्गेनिज्म यूनिसेलुलर अब यूनिसेलुलर इत इन यूकैरियोटिक ऑर्गेनिज्म कनेक्ट आोटिस्ट अब पाता विटेकर फैकिंगडम फर्स्ट मोनीरा प्रोटिस्टा फंगी प्लांट्स एनिमल्स ना उन्होंने यूनिसेलुलर इत यूनिसेलुलर प्रोकैरियोट यूनिसेलुलर यूकैरियोट यूनिसेलुलर प्रोकैरियोट इतना मल्टीसेलुलर यूकैरियोटिक ऑर्गेनिज्म फंगी लाइक प्रोटिस्टा प्लांट्स लाइक प्रोटिस्टा एनिमल लाइक प्रोटिस्टा अब प्रोटिस्टा सोल्वांगा ऐं पाता फंगी लाइक कैरेक्टर्स प्रोटिस्टा पन्नो प्लांट्स लाइक कैरेक्टर्स प्रोटिस्टा पन्नो एनिमल लाइक कैरेक्टर प्रोटिस्टा पन्नो फॉर एग्जांपल फंगी लाइक अब फंगी कैरेक्टर इट्स अ सैप्रोफाइटिक सेल वॉल वो काइटिन मेड अप क्लोरोप्लास्ट अंद कैरेक्टर प्रोटिस्टा அது யூனிசெல்லுலர் யூகேரியோட்டிக் ஆர்கனிசம் அது யூனிசெல்லுலரா இருக்கறதனால ஃபங்கைல இருந்து எடுத்துட்டு வந்து ப்ரொடியூஸ்ல வச்சிருக்காரு விட்டேக்கர் அதுக்கு எக்ஸாம்பிள் ஈஸ்ட் பிளான்ட்ஸ்ல என்ன கரெக்டர் அப்படினு பார்த்தனா இட்ஸ் a நான் மொட்டைல் ஆட்டோட்ரோபிக் குளோரோபிளாஸ்ட் இருக்கும் சோ அந்த கரெக்டரும் ப்ரொடியூஸ்டால இருக்கு சோ அந்த கரெக்டருக்கு எக்ஸாம்பிள் யூக்ளினர்ஸ் டைனோஃப்ளாஜெல்லேட் இதெல்லாம்மே இந்த ப்ரொடியூஸ்டால இருக்கு ஏன்னா யூனிசெல்லுலர் இல்ல ஆல்கே பிளான்ட்ஸ்ல ஆல்கே இருக்குன்னு தெரியும் ஆனா யூனிசெல்லுலர் ஆல்கே எல்லாமே ப்ரொடியூஸ்டால இருக்கு எக்ஸாம்பிள் டைனோஃப்ளாஜெல்லேட் நெக்ஸ்ட் அனிமல்ஸ் அனிமல்ஸ் அனிமல்ஸ்ோட கரெக்டர் என்னன்னு பார்த்தோம்னா இட்ஸ் a மொட்டைல் ஹெட்டரோட்ரோபிக் நியூட்ரிஷன் சோ இதோட கரெக்டரும் இந்த ப்ரொடியூஸ்டால இருக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன ப்ரோட்டோ சோ ஃபங்கை லைக் ப்ரொடிஸ்டா அப்படினாலும் யூனிசெல்லுலர் யூகேரியோடிக் ப்ரொடிஸ்டா தான் பிளான்ட்ஸ் லைக் ப்ரொடிஸ்டானாலும் ப்ரொடிஸ்டா தான் அனிமல் லைக் ப்ரொடிஸ்டானாலும் ப்ரொடிஸ்டா தான் சோ இது மாதிரி क्वेश्चन கேட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாம ப்ரொடிஸ்டா தான் அப்படிங்கற கிளியரா புரிஞ்சுக்கோங்க சோ யூனிசெல்லுலர் யூகேரியோடிக் ஃபங்கை லைக் கரெக்டர் இருக்கு பிளான்ட்ஸ் லைக் கரெக்டர் இருக்கு அனிமல் லைக் கரெக்டரும் இருக்கு So it's connect both monera and eukaryotic organisms. Next point அப்படின என்ன பார்த்தோம்னா habit அதோட sorry habitat habitat னா வாழ்ற இடம் எது அப்படின பார்த்தோம்னா it's aquatic mostly in aquatic sea ல water based areas ல தான் இது வாழும் next some in moist soil
தண்ணி இருக்கக்கூடிய இடம் தான், ஆனால் அந்த சாயில்லையும் கொஞ்சம் மாய்ஸ்ட் இருக்கும். ஸோ அக்வாட்டிக் மோஸ்ட்லி இன் மாய்ஸ்ட் சாயில். நெக்ஸ்ட் லோகோமோஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நான் மொட்டை சிலியா ஃப்ளஜெல்லா சூடோபோடியா. ஸோ லோகோமோஷனுக்கு நம்மளுக்கு லோகோமோஷனுக்கு நம்ம கால் இருக்குது. அதே மாதிரி இந்த யூனிசெல்லுலர் ஆர்கனிசம்க்கு எது லோகோமோட்டரி ஆர்கனாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிலதுக்கு லோகோமோட்டரி ஆர்கன் கிடையாது, சிலதுக்கு சிலியா இருக்குது, சிலதுக்கு ஃப்ளஜெல்லா இருக்குது, சிலதுக்கு சூடோபோடியா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதில் நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் மொட்டையில் அப்படின்னாலே எந்த ஒரு லோகோமோட்டரி ஆர்கனிசம் கிடையாது, அதனால் இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு அது மூவ் ஆகாது. இட்ஸ் கேரக்டர் எந்த மாதிரி கேரக்டர், இது பிளான்ட் லைக் கேரக்டர்ஸ். நெக்ஸ்ட் சிலியா. ஸோ சிலியா இது என்ன ஆர்கனிசம் அப்படின்னு பார்த்தோன்னா இது பேரமிசியம். இது வந்து பேரமிசியம். இதில் இந்த ஷார்ட் அப்பண்டேஜஸாக இருக்குல்ல இந்த மாதிரி, அதுதான் சிலியா. இது என்னென்னா எல்லாம் சேம் சைஸாக இருக்கும், ஷார்ட் அப்பண்டேஜஸ் ஆல் ஓவர் த பாடியில் இருக்கும். இது எதுக்காகனா ஃபீட் பண்ணுறதுக்காகவும் யூஸ் ஆகுது, இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுது. இட்ஸ் சிலியா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ளஜெல்லா. ஃப்ளஜெல்லா வந்து இது ஃப்ளஜெல்லா, இது இது வந்து என்னென்னா யூக்ளினாய்டு யூக்ளினா. ஸோ இது வந்து ஃப்ளஜெல்லா, இந்த பாட்டு தான் ஃப்ளஜெல்லா. இந்த பாட்டு வந்து ஒன்று ஒரு சைட்லேயும் இருக்கும், இன்னொன்று ரெண்டு சைட்லேயும் இருக்கும், இன்னொன்று நிறையா ஃப்ளஜெல்லாவும் இருக்கும். அது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ ஃப்ளஜெல்லாவும் மூமெண்ட்டுக்காக தான் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு சூடோபோடியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சூடோபோடியா அப்படின்னாலே ஃபால்ஸ் ஃபீட் அப்படின்னு அர்த்தம். இது வந்து என்ன ஆர்கனிசம் அப்படின்னு பார்த்தோம்னா இட்ஸ் அ அமீபா. இது வந்து அமீபா. இது ஒரு அனிமல் லைக் கேரக்டர் இருக்கும். அனிமல் லைக் அப்படின்னாலே இட்ஸ் அ மொட்டைல் ஆர்கனிசம். ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா அது எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா சூடோபோடியா வச்சு மூவ் ஆகும். ஸோ இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இதுதான் அமீபா. ஓகேவா, இது சைட்டோபிளாஸ்மிக் ரீஜியன். இதில் தான் நம்மளுக்கு ஃபுட் வைக்கல்ஸ் எல்லாமே இருக்குது இதில். ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மூவ் ஆகணும்னா ஒரு சைட்டோபிளாசம் ஃபுல்லாக சைட்டோபிளாசம் ஸ்ட்ரீம் ஆகிட்டே இருக்கும். சைட்டோபிளாசம் வந்து ஒரு கொலாய்டல் நேச்சரில் இருக்கும். ஸோ அது எல்லாமே ஒரே சைடை நோக்கி போகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி இருக்கும், இது இந்த சைடுக்கு மூவ் ஆகி அப்படியே போயிடும். ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மூவ் ஆகுனா சைட்டோபிளாசம் அந்த இடத்துல சைட்டோபிளாசம் நிறையா புஷ்அப் பண்ணி அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆயிடுது. அதே இன்னொன்று மூவுக்காக யூஸ் பண்ணுது, இன்னொன்று ஃபீட்காகவும் யூஸ் பண்ணுது. ஸோ இது வந்து அமீபா அப்படின்னு பார்த்தோம்னா சூடோபோடியா ஒரு ஃபால்ஸ் ஃபீட் மாதிரி ஒரு கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி கிரியேட் பண்ணும். இங்கே தான் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா இது அதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடும். அதுதான் என்கல்ஃப் பண்ணுறது, முழுசாக அப்படியே ஃபுட்டை என்கல்ஃப் பண்ணுறது. ஸோ சூடோபோடியா அப்படின்றது ஃபால்ஸ் ஃபீட், தேவையான்றப்ப மட்டும்தான் அது வெளில வரும். சைட்டோபிளாசம் இப்படி வெளில வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும், இன்னொன்று ஃபுட் அங்கே இருந்துச்சுன்னா அதை என்கல்ஃப் பண்ணுறதுக்காகவும் சூடோபோடியா யூஸ் ஆகுது. ஸோ சூடோபோடியா அப்படின்றது ஃபால்ஸ் ஃபீட். இது ஒரு யூனிக் கேரக்டர் இன் ப்ரொட்டிஸ்டா இஸ் அ சூடோபோடியா. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நியூட்ரிஷன். ஸோ நியூட்ரிஷன் அப்படின்னாலும் தெரியும், அது என்ன டைப் ஆஃப் நியூட்ரிஷனாக இருக்கும் அப்படின்னா ஹோலோட்ராஃபிக், சாப்ரோஃபைட்டிக், பாரசிட்டிக், இன்னொன்று சிம்பயோசிஸ். இது மாதிரி நாலு டைப் ஆஃப் நியூட்ரிஷன் இருக்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ஹோலோட்ராஃபிக் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே பார்த்தோம் அமீபா வந்து இங்கே ஃபீடு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இருக்குன்னா அதில் சூடப்படியா மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணி இந்த இடத்துக்குலாம் இந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து ஃபுல்லாக என்கல்ஃப் பண்ணிடும். ஸோ இதான் ஃபுட்டு வெஹிக்கல்ஸ்னால் ஃபுட் வெஹிக்கல்ஸ்குள்ளே உள்ளே போய் காம்ப்ளெக்ஸாக இருக்கிற ஆர்கனிசம், காம்ப்ளெக்ஸாக இருக்க ஃபுட் பார்ட்டிகல் சிம்பிளராக மாறி அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபுல் எனர்ஜியும் எடுத்துக்கும். ஸோ ஹோலோட்ராஃபிக் அப்படின்னா அப்படியே விழுங்குறது, மவுத் மூலமாக அப்படியே விளங்குறது. இட்ஸ் அ ஹோலோட்ராஃபிக் டைப் ஆஃப் நியூட்ரிஷன். இன்னொன்று என்ன சாப்ரோஃபைட்டிக் அப்படின்னா தெரியும், இட்ஸ் அ டெட் ஆர்கானிக் மேட்டரை பேஸ் பண்ணி வாழக்கூடியது, டிபெண்ட் பண்ணி வாழக்கூடியது சாப்ரோஃபைட்டிக். பாரசிட்டிக் லிவிங் ஆர்கானிசமை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடியது. நெக்ஸ்ட் அப்படின்னா சிம்பயோசிஸ். சிம்பயோசிஸ்னா மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப். இதுக்கும் இந்த ஆர்கனிசம்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஆர்கனிசமை டிபெண்ட் பண்ணி வாழுதுங்களோ அதுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இட்ஸ் அ சிம்பயோசிஸ்.
ஸோ நியூட்ரிஷன் என்னென்னா ஹோலோட்ராஃபிக்ஸ் அப்ரோஃபைட்டிக் பேராசிட்டிக் சிம்பியாசஸ். ஸோ இதில் ஒரு பேஸ் என்ன சொல்கிறேன்னா, இட்ஸ் போத் ஆட்டோட்ராஃபிக் அண்ட் ஹெட்ரோட்ராஃபிக் ரெண்டுமே இருக்குது. ஆட்டோட்ராஃபிக் பிளான்ஸ் லைக் கேரக்டரும் ஹெட்ரோட்ராஃபிக் அனிமல் லைக் கேரக்டர் ரெண்டுமே இருக்குது. ஸோ நியூட்ரிஷன் ஆட்டோட்ராஃபிக் ஹெட்ரோட்ராஃபிக் அதில் நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். இட்ஸ் அ ஹோலோட்ராஃபிக் டைப் ஆஃப் நியூட்ரிஷன், அப்படியே விழுங்கக்கூடியதும். சாப்ரோஃபைடிக் டெட் ஆர்கானிக் மேட்டர் டிபெண்ட் பண்ணுறது, பேராசிட்டிக் லிவிங் ஆர்கானிசமை டிபெண்ட் பண்ணுறது, சிம்பயோசிஸ் லிவிங் ஆர்கானிசமை போத் மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியது தான் இந்த நாலு டைப் ஆஃப் நியூட்ரிஷன். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இட்ஸ் அ ரீப்ரொடக்ஷன். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ரீப்ரொடக்ஷன். ஸோ ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா போத் ஏ செக்ஷுவலும் நடக்கும், செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனும் நடக்கும். மோஸ்ட்லி ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் நடக்கும். ஸோ ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனாக தெரியும், ஒரு ஆர்கனிசம், இது ஒரு ஒன் சிங்கிள் ஆர்கனிசம் கேன் கேப்பபிள் டு ப்ரொடியூஸ் நியூ ஒன், அதுதான் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். இதே செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்னா ரெண்டு டைப் ஆஃப் ஸ்பீஷிஸ், சாரி ரெண்டு சேம் ஸ்பீஷிஸ், அதாவது ரெண்டு ஆர்கனிசம் சேர்ந்து ஒரு நியூ ஒன்னை ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஸோ இந்த ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் என்ன டைப் ஆஃப் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பைனரி ஃபிஷன். ஸோ பைனரி ஃபிஷன்னாலே தெரியும், ஒரு செல் ரெண்டு செல்லாக டிவைட் ஆகும், அதே ரெண்டு செல் நாலு செல்லாக டிவைட் ஆகும், நாலு செல் எட்டு செல்லாக டிவைட் ஆகும். ஸோ இதுதான் பைனரி ஃபிஷன் 2N. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா மல்டிபிள் ஃபிஷன். பைனரி ஃபிஷன்னா ஒரு செல் ரெண்டு செல்லாகவும், ரெண்டு செல் எட்டு நாலு செல், நாலு செல் எட்டு செல்லாகவும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ மல்டிபிள் ஃபிஷன்னா இதுதான் ஒரு செல்னா இதில் இருக்கிறது நியூக்ளியஸ். இது நான் சொல்லவே இல்லை என்னென்னா, முன்னாடி மொனீரால பார்த்தது என்னென்னா, மொனீரால யூனிசெல்லாக ப்ரோகேரியாட்டிக், அதில் நியூக்ளியர் மெம்பரேன் பவுண்ட் ஆர்கனல்ஸ் எதுவுமே இருக்காது. ஆனால் இது யூகேரியாட்டிக்னு சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, இதுகிட்ட மெம்பரேன் பவுண்ட் நியூக்ளியஸ் இருக்குன்றதுக்காக தான் இதை யூகேரியாட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெம்பரேன் பவுண்ட் ஆர்கனல்ஸ் இருக்குது, ஸோ இட்ஸ் கால்ட் அஸ் எ யூகேரியாட்டிக் ஆர்கனிசம். ஸோ நெக்ஸ்ட் மல்டிபிள் ஃபிஷன் பார்ப்போம். மல்டிபிள் ஃபிஷனில் நியூக்ளியஸ் இருக்குது. இந்த நியூக்ளியஸ் அப்படி என்ன பண்ணுன்னா, மல்டிபிள் ஃபிஷன் அப்போ இந்த நியூக்ளியஸ் நிறைய செல்லாக ஃபார்ம் ஆகும், நிறைய டாட்டர் செல்லாக ஃபார்ம் ஆகும். நெக்ஸ்ட் அந்த டாட்டர் செல் எல்லாமே பிரேக்கப் ஆகி வெளில போய் இண்டிவிஜுவலாக சர்வைவ் ஆக ஆரம்பிச்சிடும், இண்டிவிஜுவல் ஆர்கனிசமாக சர்வைவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ செல்லுக்குள்ளேயே நியூக்ளியஸ் நிறைய டிவைட் ஆகி அதுக்கப்புறமேட்டுக்கு பிரேக் டவுன் ஆகி இதெல்லாம் செப்பரேட் ஆகி சர்வைவ் ஆக ஆரம்பிச்சிடும் இண்டிவிஜுவல் ஆர்கனிசமாக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பைனரி ஃபிஷன், நெக்ஸ்ட்டு மல்டிபிள் ஃபிஷன், நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தோம்னா பட்டிங். பட்டிங் அப்படின்னா இப்போ இந்த செல் அப்படின்னா இதில் ஒரு ப்ரொட்ரூட் ஃபார்ம் ஆகும், ஒரு சின்ன இதை மாதிரி ஃபார்ம் ஆகும். இது என்ன பண்ணுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு பெருசாகி இதில் ஒரு நியூக்ளியஸ் இதில் ஒரு நியூக்ளியஸாக டிவைட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும், அதே மாதிரி டிவைட் ஆகி டிவைட் ஆகி இதிலே செயினாகவும் இருக்கும், இதிலே செயினாக இருக்கும், இல்லாட்டி இந்த ஒரு கட் ஆஃப் ஆகி வேலைங்கிட்ட போய் இண்டிவிஜுவல் ஆர்கனிசம் சர்வைவ் ஆக ஆரம்பிச்சிடும், இண்டிவிஜுவல் ஆர்கனிசமாக சர்வைவ் ஆக ஆரம்பிச்சு. ஸோ மூணு டைப் ஆஃப் ஏசெக்சுவல் ரிப்ரொடக்ஷன் இருக்குது. ஒன்று பைனரி ஃபிஷன், ஒரு செல் ரெண்டு செல் டூ டூ ப்ளஸ் டூ ப்ளஸ் டூவாக டிவைட் ஆகிட்டே போகுது. இன்னொன்று மல்டிபிள் ஃபிஷன், நியூக்ளியஸ்க்குள்ளேயே அதாவது செல்லுக்குள்ளேயே நிறைய நியூக்ளியர் டிவிஷன் நடந்து அதுக்கப்புறம் பிரேக் டவுன் ஆகி இண்டிவிஜுவல் ஆர்கனிசமாக சர்வைவ் ஆகும். இன்னொன்று என்ன, பட்டிங் சின்ன ப்ரொட்ரூட் மாதிரி ஃபார்ம் ஆகி அது செயினாகவே இருக்கும் கடைசிக்கு, இல்லாட்டி இந்த செயின் பிரேக் டவுன் ஆகி இன்னொரு இண்டிவிஜுவலாக ஃபார்ம் ஆகும். ஸோ மூணு டைப் ஆஃப் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இருக்கான். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் என்ன டைப் ஆஃப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்னா கான்ஜுகேஷன். இது மோஸ்ட்லி எது நடக்கும் அப்படின்னா கான்ஜுகேஷன், மோஸ்ட்லி நம்ம நிறையா பார்த்துருக்கிறது பேராமெசியமில் கான்ஜுகேஷன் நடந்திருக்குன்னு பார்த்துருப்போம். ஸோ இதுதான் ஒரு பேராமெசியம் அப்படின்னா இன்னொரு சிமிலியர் டைப் ஆஃப் பேராமெசியம் வந்து ஜாயின் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜ் ஃபார்ம் ஆகும், இதில் இருக்க நியூக்ளியஸ் இந்த நியூக்ளியஸோட ஷேர் அப் ஆகி இது இண்டிவிஜுவல் நியூக்ளியஸாக ஃபார்ம் ஆகி செப்பரேட் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கு இண்டிவிஜுவலாக ஃபார்ம் பண்ணோம், இதுதான் கான்ஜுகேஷன். ஸோ இந்த டைப் ஆஃப் கான்ஜுகேஷன் ஏ செக்ஷுவல் ரிப்ரொடக்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னா என்னென்னா அல்டர்னேஷன் ஆஃப் ஜெனரேஷன்.
நெக்ஸ்ட் ஆல்டர்னேஷன் ஆஃப் ஜெனரேஷன் அப்படின்னா என்னன்னா, இது ஒரு ஒரு ஆர்கனிசம் ஹாப்ளாய்டாக இருக்கும், ஃபுல் லைஃப் சைக்கிளும் ஹாப்ளாய்டாக இருக்கும். அது வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் சாரி அது வந்து ரீப்ரொடக்ஷன் ஸ்டேஜில் மட்டும் டிப்ளாய்டாக போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஹாப்ளாய்டாக வரும். அது ஒரு ஃபஸ்ட்டு என்ன ஹாப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள். ஸோ பிளான்ட் பாடி ஹாப்ளாய்ட், ரீப்ரொடக்ஷன் அப்போ டிப்ளாய்டாக ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹாப்ளாய்ட் ஸ்டேஜுக்கு திரும்பி எழுதும். ஃபஸ்ட்டு ஹாப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள். நெக்ஸ்ட் அப்படின்னா டிப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள். ஸோ டிப்ளாண்டிக் லைஃப் சைக்கிளில் பிளான்ட் பாடி ஃபுல்லாக டிப்ளாய்டு டூ என் ஸ்டேஜில் இருக்கும். லைஃப் சைக்கிள் அப்போ ரீப்ரொடக்ஷன் அப்போ என் ஸ்டேஜுக்கு போயிட்டு கேமெட்ஸ் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ரெண்டு கேமெட்ஸும் ஃபர்டிலைஸ் ஆகி சைகோட் வந்து 2N ஆகிரும். அதுக்கப்புறம் அது தனி இண்டிவிஜுவலாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த இது என்னென்னா என் நம்பர் ஹாப்ளாய்னாலே தெரியும், என் நம்பர் ஆஃப் குரோமோசோம். ஸோ இந்த எண்ணு இன்னொரு எண் ஃபார்ம் ஆகி இந்த ரெண்டு எண்ணுமே ஃபர்டிலைஸ் ஆகி 2N ஸ்டேஜுக்கு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமேட்டுக்கு மியாசிஸ் ஸ்டேஜுக்கு அப்புறம் மறுபடியும் என் ஃபார்ம் ஆகும். ஸோ இதில் டிப்ளாய்டு கம்மியாக இருக்குது, ஹாப்ளாய்டு ஸ்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ இட்ஸ் அ ஹாப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள். இதில் டிப்ளாய்டு அதிகமாக இருக்குது, ஹாப்ளாய்டு ஸ்டேஜ் கம்மியாக இருக்குது. ஸோ பிளான்ட் பாடியோட ஸ்டேஜ் என்னன்னா டிப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள். ஸோ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் கான்ஜுகேஷன் ஆல்டர்னேஷன் ஆஃப் ஜெனரேஷன். ஹாப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள், டிப்ளாண்டிக் லைஃப் சைக்கிள், ரெண்டு டைப் ஆஃப் லைஃப் சைக்கிள் நடக்குது. ஸோ இதுதான் என்னென்னா ரீப்ரொடக்ஷன். ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் மூணு பார்த்தோம், பைனரி ஃபிஷன், மல்டிபிள் ஃபிஷன், இன்னொன்று என்னென்னா பட்டிங். நெக்ஸ்ட் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் கான்ஜுகேஷன், அப்புறமேட்டுக்கு ஆல்டர்னேஷன் ஆஃப். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே இந்த ப்ரொட்டிஸ்டா அப்படின்றவோட ஜென்ரல் கேரக்டர்ஸ் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, யூனிசெல்லா மல்டி செல்லுலார் ஆர் மல்டி செல்லுலார் யூகேரியாட்டிக் ஆர்கனிசம்ஸ். மல்டி செல்லுலருக்கு எக்ஸாம்பிள் கெல்ப். இட்ஸ் கனெக்ட் போத் முனிரா அண்டு யூகேரியாட்டு. நெக்ஸ்ட் ஹேபிட்டட் அக்வாட்டிக் மோஸ்ட் இன் சாயில். நெக்ஸ்ட் லோகோமோஷன்னா நான் மொட்டைல் சிலியா பிளஜலா சூடோபோடியா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் நியூட்ரிஷன் ஹோலோட்ராஃபிக் சாப்ரோட்ராஃபிக், அப்புறமேட்டுக்கு பாராசிட்டிக் சிம்பியாசிஸ். ரீப்ரொடக்ஷன் ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் மூணு டைப் ரீப்ரொடக்ஷன் இருக்குது, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் ரெண்டு டைப் ஆஃப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் டைப்ஸ், இதோட எத்தனை டைப்ஸாக இருக்குன்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கிரைசோஃபைட்ஸ், நெக்ஸ்ட் யூக்ளினாய்ட்ஸ், டைனோஃப்ளஜெல்லேட், ஸ்லைம் மோல்ட்ஸ், புரோட்டோசோவா. ஸோ புரோட்டிஸ்டாவை ஃபைவ் டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க, கிரைசோஃபைட்ஸ், யூக்ளினாய்ட்ஸ், டைனோஃப்ளஜெல்லேட், ஸ்லைம் மோல்ட்ஸ், புரோட்டோசோவன்ஸ். ஸோ கிரைசோஃபைட்ஸ் அப்படின்றது பிளான்ட் லைக் புரோட்டிஸ்டா, யூக்ளினாய்ட்ஸ், டைனோஃப்ளஜெல்லேட் இது ரெண்டுமே பிளான்ட் அண்ட் அனிமல் லைக் புரோட்டிஸ்டா. போத் பிளான்ட் அண்ட் அனிமல் லைக் புரோட்டிஸ்டா. ஸ்லைம் மோல்ட் வந்து ஃபங்கை லைக் புரோட்டிஸ்டா, புரோட்டோசோவன் அனிமல் லைக் புரோட்டிஸ்டா. ஸோ இதுதான் இந்த ஃபைவ் டைப்ஸ் புரோட்டிஸ்டாவில், கிரைசோஃபைட்ஸ், யூக்ளினாய்ட்ஸ், டைனோஃப்ளஜெல்லேட், ஸ்லைம் மோல்ட்ஸ், புரோட்டோசோவன்ஸ். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. தேங்க்யூ.